அம்மா என்னையா யாருன்னு கேட்டீங்க? நான் பிறந்த ஊரு, நான் பிறந்த தேசம் கலிங்க தேசம். கலிங்க தேசம், ஆமா. கலிங்க தேசத்தை ஆண்டு வருடைய ஆணை சுபாங்கி சக்கரவர்த்தியாருக்கு ரத்னமாலயம்மனுக்கு பிள்ளையாய் பிறந்த என்னுடைய பெயர் பொன்னுருகி என்பார்கள். ஆமா, வரல சுயம்பரத்திலே வென்று இந்த நாடு அங்க தேசத்து மன்னர் கர்ணாபிஷேகர் என்னை மணமாலை சூட்டி அழைத்து வந்திருக்கிறார். நான் தான் கர்ணனுடைய மனைவி பொன்னுருகி. யாரு? கர்ணனுடைய தேவி பொன்னுருகி. உங்க அப்பா பேரு? சுபாங்கி சக்கரவர்த்தி. உங்க அம்மா பேரு? ரத்னமாலை அம்மன். உங்க அம்மா பேரு? இல்லையா, கர்ணாபிஷேகரன். அடி பாவி, சண்டாளி. ¡Gracias!
வாசித்தாய், என்னரை கற்று எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பேதமைத்தனம் என்று சொல்வார்களே. என் தாய் தந்தையருடைய பேச்சை கேட்காத தருதலையாகி விட்டாலே இந்த பாவி. எங்க அப்பா அம்மா பெண் மாப்பிள்ளை நாங்க பார்த்து திருமணம் செய்கிறோம் என்று சொன்னார்களே, அவர்களுடைய வார்த்தையை கேட்டேனா? அவர்களுடைய வார்த்தையை தட்டி சுயவரம் என்று ஆசைப்பட்டு எனக்கு அழகான மாப்பிள்ளை வருவார் என்று நான் நினைத்தேனோ தவிர என் குலாச்சாரத்திற்கு இழிவை தேடிவிட்டேனே. எப்பேற்பட்ட சத்திரிய குல பரம்பரையிலே நான் பெண்ணாக பிறந்து குலத்தோன் என்று தெரியாமல் இந்த கர்ணனுடைய கழுத்திலே மாலை அணிவித்து விட்டேனே. என்னை பார்ப்பவர்கள் எல்லோரும் ஏளனமாக பேசுவார்களே அப்பா, நான் சத்திரியனுடைய பிள்ளை ஒரு இளிகுலத்தோனை மாலையிட்டு விட்டேனே. இந்த தவறு யாருமே உலகத்திலே செய்ய மாட்டார்கள் அப்பா. சண்டாளன் ஒரு வார்த்தை மாலையிடும் போது அம்மா என் கழுத்திலே மாலையிடாதே என்று நான் இளிகுலத்தோன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என் வாழ்நாளை கெடுத்திருப்பேனா? எனக்கு வாழ்நாள் எல்லாம் இனி வீல் நாளாக போகிறது. எனக்கு மனக்கோலம் எல்லாம் எனக்கு பிணக்கோலமாக போகிறது. இல்லை இல்லை, இது கூடாது. ஏன், எனக்கு திருமணம் நடந்தது நாட்டில் யாவருக்கும் இன்னும் தெரியாமல் இருக்கு. வாழ்ந்தாலும் சத்திரியன் பிள்ளையா வாழ வேண்டுமோ, இளிகுலத்தோனுக்கு மனைவியா வாழக்கூடாது. அதனால இந்த வாழ்வு எனக்கு தேவை கிடையாது. அவனோடு ஒத்து வாழ்ந்தால்தானே இளிகுலத்தோன் மனைவி என்பார்கள். என்னை பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். என் தாய் தந்தையோரோடு சென்று வாழாவெட்டியா வாழ்ந்தான் வாழ்வன தவிர இந்த இளிகுலத்தோனோடு நான் வாழ்வது கிடையாது. என் தாய் மனை புறப்படுகின்றேன். ஜாதி ராஜேயன், கம்மாளன், சூத புங்கவன், குதிரைக்கு கொல்லும் புல்லும் வைக்கக்கூடிய இழிகுளத்தோன், பெற்ற தாய் தந்தை யார் என்றே தெரியாத ஒரு அநாத நாய், சத்திரிய குலத்திலே பிறந்த என்னை வாழ்வை கெடுக்க வேண்டும் என்று என்னுடைய சுயவரத்திற்கு வந்து விட்டாய். உன் கழுத்தில் மாலையிட வந்தேனே, ஒரு வார்த்தை நான் சத்திரியன் இல்லம்மான்னு சொல்லியிருந்தா உன் கழுத்தில் என் மாலை போட்டிருப்பனா? சதிகாரம், என் நிழலை கூட தீண்டாது, என்னை வழிமறிக்காது. Thank you.
பாவி என்ன செய்யே பொன்முருகே, என்னோடு வாழ்க்கை செய்ய முடியாது, என் தாயார் படிக்கு நான் போகிறேன் அப்படி என்று சொல்கிறாயே. நீ போட்ட பூமாலை குழையினுடைய கழுத்துல வாடவில்லை, அதற்குள்ளாகவே என்னோடு வாழ்க்கை செய்ய முடியாது அப்படி என்னை என்னை விட்டு போறேன்னு சொல்றிய அப்பா பொட்டுருகி. அடி வேண்டாம் வாழ்க்கை செய்ய மாட்டேன். எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நான் போறேன் போறியே, என் மேல ஒரு தப்பு இல்லம்மா. என்னை பெற்றாலே பாவி சண்டாரி சதிகாரி, எனக்கு அவள் என்ன கொடுமை செய்தால் தெரியுமா அம்மா? என் தாயாரே என்னை வேறு ஒரு சொட்டாகிலும்டித்தது பயந்து ஒரு பெட்டியிலே வைத்து என்ன தண்ணீரிலே விட்டு விட்டாரே பாவி. எங்க அம்மா செய்த தப்புக்கு நான் என்னம்மா செய்வேன்? கண்ணே பொன்னுருகி, தாயிடத்துல சுரந்த பால் கிடைக்கல, பொன்னுரி கழுத்தில் நமக்கு பிள்ளையாடு செய்துட்டோம், முதலர் வந்து ஒரு பொற்கிணத்திலே கறந்த பாலை கொண்டு வந்து நமக்கு ஊட்டி விடுவாள் அப்படி என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேனே, இந்த நேரத்தில் அது நீங்க ஒருவேளை தாயே மாண்டு போய்விட்டாலும்
அந்த தாரம் ஒரு பெற்ற தாய்க்கு சமமாய் இருந்து பிள்ளை போல கணவனை பாதுகாக்கணுமா? அப்படிதான் சொல்லுவாங்க, எங்க அம்மா தான் என்ன வெறுத்துட்டா, தாலி கட்டிய மனைவி நீ என்ன வெறுத்தா, என் குறையடா யாருகிட்டமா போய் சொல்ல போற? அம்மா என்ன விட்டு போகாது. என்னை பெற்ற தாயார் தந்தையோரோடு வாழ்ந்து கொள்கிறேன், என்னை வழிமறிக்காதே, வழிவிடு. கண்ணே பொன்னுருவி, போறேன் போறேன் தான் சொல்றியா தவிர, உன் கூட வாழறன்னு ஒரு வார்த்தை வாயிலிருந்து வரவில்லை. கண்ணே பொன்னுருவி, 56 தேசத்திலே பெருத்த நாடு இந்த அத்தி நாடு, 56 தேசத்திலே பேர் பெற்ற மன்னன் என் தம்பி துரியோதரன், அவன் தான் யார் காலில் விழுவான தவிர நான் யாரு காலில் விழுந்தது கிடையாது. அப்பியார் விட்ட குடைவல்லர் கர்ணன் பேர் எடுத்தவனா? ஆனா எந்த ஒரு ஆடவனும் செய்யாத ஒரு காரியம், எனக்கு மனைவி வேண்டும் என்பதற்காக யாருமே இல்லாத இந்த இடத்தில் என் மானத்தையே விடுத்து என் மனைவி எனக்கு நீ வேண்டும் என்பதற்காக உன் காலையில் வீடு கூறி காலில விழுந்து கும்பிட்டு கேட்கிற என்ன விட்டு போகாத, நீ செத்து மாடிந்த போதும் அறுத்து கொண்டாலும் சரி, இந்த இடத்திலேயே நீ மாண்டு விட்டாலும் சரி, இலிகுலத்தோன் மனைவி என்ற பெயரோடு நான் வாழ மாட்டேன். நான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் என் தாய் தந்தையரோடு சத்து என் பிள்ளையாக வாழ்ந்து விடுகிறேன். என்னை வழிமறிக்காத, வழிவிடு. என்னோடு வாழ மாட்டாய், ஒருபோதும் நடக்காது. உண்மையாகவா? சத்தியமாக, சத்தியமாகவா? உன் நிழல் கூட என் மீது படக்கூடாது. ஜாடு மாறி நாய, உன்னை மாலை போட என்று நான் சொன்னேனா? வாழ்க்கை கெடுத்தேன் என்று சொல்கிறாயே, உன் வாழ்க்கை நான் கெடுக்கல, என் வாழ்க்கை தான்